ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ கைஸ், இன்றைக்கி இதில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னாங்க, அதாவது நிறைய யூடியூப் சேனலில் போட்டிருந்தாங்க மிளகாய் சிக்கன் பண்ணுறது எப்படின்ட்டு. சரி, நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு 3 கிலோ சிக்கன் வாங்கிட்டு போயிட்டு சரி செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மசாலாலாம் எதுவுமே போடாமல் ஒன்லி மிளகா அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட், எண்ணெய் அண்ட் உப்பு அண்ட் மிளகா, இது 5 இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் செய்ய போகிறோம் கைஸ். நாங்களும் செஞ்சோம், எப்படி இருக்கும் பார்க்கலான்ட்டு. பயங்கரமாக வேறு லெவலாக இருக்கும்னு தான் செஞ்சோம். அதாவது பாதிலேயே உப்பு கறிலேயே சாப்பிடும்போது பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சரி வேக வேக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டு பார்த்தோம் கைஸ். எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்களாண்ணா, அதாவது இப்போ நம்ம இதில் வந்து ஒரு சிப்ஸ் ட்ரெண்டிங் ஆச்சுல்ல, என்ன சிப்ஸ்ன்னு கேட்டாங்களேன்னா ஜோலோ சிப்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஆன்லைனில் நிறைய பேர் இதை வச்சு சேலஞ்செல்லாம் பண்ணாங்க. ஸோ கைஸ், அந்த ஜோலோ சிப்ஸ் அளவு கஞ்சி கைஸ் காரம். சரி, நாங்களும் எப்படி வேஸ்ட் பண்ணுறது, சரி சாப்பிட்டு தான் பார்த்துருவோமே அப்படின்ட்டு சாப்பிட்டோம் கைஸ். ஒன்றும் முடியலை. சாப்பிட்டுட்டு போயிட்டு ஜூஸு அது இதுன்னு குடித்தப்பறம் தான் அந்த காரமே அடங்குச்சு கைஸ். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி ட்ரை பண்ணி பார்க்குறீங்கன்னா, மிளகா வந்து அதாவது மிளகாய் போடுங்க, கொஞ்சம் கம்மியாக போடுங்க. அண்ட் மிளகாயில் இருக்கிற எல்லா விதையும் நீக்கிடுங்க கைஸ். மிளகாய் கூட காரம் இல்லை, அதில் இருக்கிற விதை தான் கைஸ் பயங்கரமான காரம். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து லுக்கு பயங்கரமாக இருக்குது கைஸ். ஆனால் சாப்பிட்டப்போ தான் தெரியுது கைஸ், ஒன்றும் முடியலை. வயிறெல்லாம் வேறு சரியான வலி கைஸ். ஏதோ எப்படி சொல்கிறது, அப்படியே இந்த மிளகா பேக்கெட்லேருந்து மிளகாயை வாரி அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபீலிங் கைஸ். ஒன்றும் முடியலை. சாப்பிட்றவங்க கண்ணெலாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் அப்படியே கலங்கிட்டுக்குவீங்க. எங்களுக்கே கண்ணெல்லாம் பயங்கரமாக கலங்கிடுச்சு கைஸ். ஸோ கைஸ், வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி ஃபுட் கண்டென்ட் அண்டு விளாக் கண்டென்ட் அண்டு இன்னும் நிறைய கண்டென்ட் போடலான்னு இருக்கேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கைஸ், வீடியோ வந்து தொடர்ந்து போடுறேன் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஸோ கைஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம். பை பாய்.